வீடியோ காட்டு, எங்களை காட்டு. வணக்கம் யூடியூப் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா காரைக்காலில் இருக்கோம். காரைக்காலில் கடற்கரை கிட்டே இருக்கோம். இது ஒரு காரைக்கால் அக்ஷோ பீச் ரெசார்ட் அப்படிங்கிற ஒரு ஹோட்டலில் நம்ம வேலை பார்க்க வச்சுருக்கோம். ஆக்சுவல் கூட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த அவுட்டோர் லீக் கம்ப்ளைண்ட்டு, அதனால் அதை இங்கேயே அரெஸ்ட் பண்ண முடியல. அதனால் நம்ம இறக்கி ஏற்ற வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாக்கிட்டோம். ஸோ இப்போ இறக்கி ஏற்றி லீக்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணி நைட்ரஜனை ஹோல்டு பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ அவுட்டோரை மேலே ஏற்ற போகிறோம். ஸோ நம்மளோட சீனியர் டெக்னீஷியன் பயிர்களை போட்டு முடிச்சுக்கிட்டு இருக்காரு. லிஃப்ட் பண்ணுற வேலையை நானும் அரேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். கேமரா சூடு சீட்டுகளுக்காக यहाँ बड़ी है बड़ी அது லோக்கலில் பாடி அம்மாடி ஆத்தாடி எதை நான் பார்த்துக்கிறேன். நீரா நான் ஓகேன்னு சொல்லும் போது தான் விடணும். ஓகே கம்பல் சைடில் நின்றா வெயிட்டாக தான் இருக்கும். நீ போட்டுக்கிறியா பஸ்? அப்படியே போட்டு பண்ணிக்கிறோம். கொஞ்சம் அப்படியே முண்டியில்